1981ல பிரிமரோஸ் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்கமா போயிட்டு இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு பாறைகள்ல மோதி அந்த கப்பல் வந்து சென்ட்ரல் ஐலாண்டுக்கு ரொம்ப பக்கத்துல வந்து நிக்குது. இதை பார்த்துட்டு சென்ட்ரல் பழங்குடியின மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து நம்மள தாக்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க வந்து தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எரிஞ்ச அம்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க உலோகங்களால செய்யப்பட்ட ஒரு அம்பு. இந்த அம்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருந்த கப்பல்ல இருந்த உலோகங்களே தாக்கிட்டு உள்ள போயிருக்குது. இருந்தாலும் இந்த கப்பல்ல நிறைய மாலுமிகள் இருந்ததுனால அவங்க வந்து அவசர அழைப்பு கொடுத்ததுனாலையும் அந்த இடத்துக்கு பல கப்பல்கள் வந்து சேர்றதுனால இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தாக்குதல் நிப்பாட்டிட்டு காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிடறாங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கப்பலோட மாலுமிகள் அந்த அம்புகளை ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த அம்புகள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்திருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த தீவுல எப்படி உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு, எந்தவித தொழில்நுட்பத்தை வச்சு இவங்க வந்து இந்த அம்புகள் செஞ்சாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுது. சோ இதன் காரணமா இந்த தீவுல வந்து ராஜேந்திர சோழன் ஆட்சி பண்ணதுக்கு இதுவும் ஒரு சான்றா இருந்திருக்கு. சோ இன்மை தீவை வந்து ராஜேந்திர சோழன் ஆட்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து நம்புறாங்க.